உலகளாவிய தமிழஞ்சங்களுக்கு என்னையே வணக்கம். என்ன பண்ணுறோம் இல்லையே சொன்னாதான் தெரியும். நல்லா வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன், அதை நீ பார்க்கவே இல்லை, அது நீ கண்டுக்கவே இல்லை, அப்படியே அவங்க சோஃபாவில் தூங்கிட்டு இருந்துச்சு. இல்லை இல்லை அது நான் நீங்கள் சும்மா இதுக்கு அந்த கலெக்ஷன் சேர்க்குறீங்களா அதுன்னு நினச்சேன். ஒரு கலெக்ஷன் சேர்க்கறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுவாங்க யாராவது? நம்ம வந்து சம்மர் ஆனாலே இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணுவோம். ஓ, போன சம்மருக்கு என்ன பண்ணோம், நேற்று என்ன பண்ணணுன்னே தெரியாது எனக்கு. காரை சம்மந்தப்பட்டது சொல்லி. போன சம்மருக்கு இதுவா மேலே மொட்டை மாடியில் ட்ராக் பண்ணோம்ல, அது ஒரு வருஷம் ஆயிடுச்சா? ஒரு வருஷம் ஆகும் போது, ஜூன் நினைக்கிறேன். ஓ, மொட்டை மாடியில் ட்ராக் பண்ணோம். ஆமாம், இந்த வருஷம் நம்ம ட்ராக் பண்ணலை, ட்ராக் வாங்கியிருக்கோம். ஓ, ஏற்கனவே பண்ணி வச்சுதான் வாங்கியிருக்கோம். ஆமாம், அதுவும் ரொம்ப சென்சேஷனான ஒரு டாபிக் இது. ஓ, நீ கூட வாங்கி வச்சிருக்கிறீங்க. ஆமாம்மா, பைத்தியம் எனக்கும் தொத்திக்கிச்சு. அதுதான் அதில் இருக்க இந்த சென்சேஷனான ஹாட் வீல்ஸ் ட்ராக் தான் நம்ம இன்னைக்கு வந்து ட்ரை பண்ண போகிறோம். அதுவும் ஒன்று மட்டும் இல்லை, டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் ஹாட் வீல்ஸ். ஓ, லெவல்ஸ்னா இருக்குது இதில். அதாவது எப்படின்னா லீஸ்ட்லேருந்து பயங்கர சுவாரஸ்யமா அப்படி. ஓ, அதாவது ஒரே ஒரு கார் ஓடுற மாதிரி, அப்புறம் பல கார் பல இது ட்ராக்ல அப்படி ஓடுற மாதிரி. அப்பெல்லாம் இல்லை, இது வந்து ஸ்டண்ட் ட்ராக்னு சொல்லுவாங்க. ஸ்டண்ட்ஸ் பண்ற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஓ, அப்படி பறக்கும். ஆமாம், பல கடைகளை போயிட்டு அலசி ஆராய்ச்சி வாங்க. ஒரே கார் தான் வருமா? ஒரே கார் இல்லை, மல்டிபிளா. இது வந்து சேலஞ்ச் மாதிரிலாம் பண்ணலாம். ஓ, 2 பேரும் யாருக்கு ஃபர்ஸ்ட் போகுது அந்த மாதிரிலாம் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டர்லாம் இருக்கு. இது வந்து தேடி பிடிக்கிறதுக்குள்ள நம்ம ஏரியா கடைக்கு போயாச்சு, அப்புறம் ஹாம்லிஸ் போனேன், அப்புறம் இன்னொரு 2-3 கடைங்களுக்குலாம் போனேன். அங்கே வந்து எது பெஸ்ட்டா என் கண்ணுக்கு பட்டுச்சோ அதை மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஹாம்லிஸ் போனால் அங்கே ஒரு மேட்ரு, அங்கே வந்து சாய் பேங்கர்லாம் வரான்னு சொல்லி ஒரே குட்டி பசங்க ஃபுல்லா. யார் இது? சரி, நம்ம அடுத்து போகலாமா? போகலாம். ஆக்சுவலாக இப்போ நீங்களாம் நினைப்பீங்க, என்ன இந்த வயசில் டாய்ஸ்னால் என் உயிர். நான் அதாவது இவங்களுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி நான் கலெக்ஷன் பண்ணுவேன். இவங்க 10 வயசில் இருக்க சொல்லலாம், இவங்களுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி நான் போய் புதுசாக வாங்கின்னு வருவேன். அப்படி பண்ண கலெக்ஷன் தான் இது. நான் அதில் இப்போ வாங்கியிருக்கேன் நான். அதில் என்ன தெரியுமா, என்ன வயசானாலும் சரி, 90 வயசானாலும் சரி, அந்த குழந்தைங்க மனசு இருக்குதுன்னு வச்சுங்க, அதை அப்படியே டெவலப் பண்ணிக்கங்க, ஜாலியாக இருக்கும். இது வந்து ஜேடிஎம் லெஜெண்ட்ஸ்ன்ற ஒரு இதில் வந்து செஞ்சதா இன்ஸ்பயர் பண்ணி ஜாப்பனீஸ் டொமஸ்டிக் மார்க்கெட் இதோட பேரு. ஓஹோ, இப்போ இதில் கூட இந்த டோர்லாம் திறக்குமா? எல்லாத்தையும் திறக்கும். இது மேஜர் பிராண்டு. இங்கே பாருங்க, இந்த இதுதான் இருக்கு. டொயோட்டா சுப்ரா இருக்கு, சிவிக் இருக்கு, ஸ்கைலைன் இருக்கு, மிட்சுபிஷி லான்சர், நிசான் செஃபிரோ, இதோட சேர்த்து ஃபெராரி டேட்டோனா இருக்கு, மினி ஜிடி இருக்கு. நான் வந்து விண்டேஜ் கார்லாம் கலெக்ட் பண்ணுறேன். பழைய மாடல், ஓல்டு மாடல், நான் எங்கள் காலத்தில் இருந்த மாடலுங்கெல்லாம் கலெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த கார்ஸ் எல்லாமும் இந்த ஸ்டண்ட் ட்ராக்ல விட்டு எப்படி பர்ஃபார்ம் பண்ணுன்னு பார்ப்போம். இதெல்லாம் போகுமா? போவோம், எல்லாம் ஒரே சைஸ் தானே. ஓ, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டிராக் ரேஸ் பண்ண போகிறோம். டிராக் ரேஸ்னா என்ன தெரியுமா? டிராக் ரேஸ். இங்கே இந்த கிளிப் இப்படி அழுத்தி விட்டா சர்ன்னு போகும். டிராக் ரேஸ்னா என்னன்னு கேட்டேன் நான். டிராக் ரேஸ்னா 2 கார் நிற்கும், 2 கார் வந்து அங்கே சிக்னல் வந்து போவாங்க. எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரியுது? எவ்வளோ பார்த்துருக்கேன் நான். குழந்தை. ஸோ இதுதான் நம்ம முதல்ல ட்ரை பண்ண போகிறோம். சொல்லவா? ஒரு சின்ன குழந்தை வந்துருக்கு. அந்த குழந்தை அது தவழற குழந்தை. அது ஹாட் வீல்ஸ் சொன்ன கூட ஓடி வந்துருச்சு. வாங்க குழந்தாய், வா வா வா. எல்லாம் திருட்டு பசங்க, இவன்லேருந்து அந்த சுதன்லேருந்து எல்லாம். நான் வரும்போது பதுசாக ஓட்டுவானுங்க. நான் இல்லைன்னா அந்த காரு படுற பாடு இருக்க தெரியாது, யாரும் சொல்லி வச்சிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த ட்ராக்ல இருந்து ஆரம்பிப்போம். டிராக் ரேஸ். வாங்க வாங்க, சட்டுப்பட்டு ரேஸை போடுங்க. நீங்க வந்து உட்காந்து வேலையை கெடுத்துட்டு இருக்கீங்க, வெளியே போய் ரோட்ல போய் வேலையா? இப்போ என்ன வேலை நடக்குது? இப்போ என்ன அங்கே என்ன லைன்லையா நிற்கிறாங்க? சும்மா தானே கிடைக்குது. ஹலோ, நாங்க ஆன்லைன் ஆர்டர்ஸ் ப்ராசஸ் பண்ணுவோம். வெளிய போய் காட்டுங்க. நடு ரோட்ல உட்கார்ந்து எங்க அந்த ஆன்லைன் ஆர்டர் காமிதா? காட்டுங்க. என்ன போன் எடுத்து வச்சிட்டீங்க? ஏதோ சும்மா இருக்கிற இடத்துல நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். உங்க கலெக்ஷன்ல பார்க்கல, கொஞ்சம் லேட் இல்ல, அவ்வளவுதான். இல்ல அங்கிள், தூங்கிட்டேன்.
அது தெரியுமா ஓகேவா தூங்கிட்டேன் எஞ்சி சுரேஷ் கால் அடிக்கிறேன் பார்த்தா அது கனவு அப்படியே எல்லாம் ஓட்டுற மாதிரி பார்த்து கனவையே பார்த்து படுக்க வேண்டியது தானே. அப்புறம் எஞ்சினா 2-3 காலேஜ் குளிச்சுட்டேன் அப்படியே டெக்ஸ்ட் பண்ணாரு ஓடி வந்துட்டேன். அப்பா எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்கான். அது அள்ளி போட்டு எடுத்து சொன்னா அதான் தெரியும். அள்ளி போட்டியா? ஓகே என்ன பண்ணோம்? எஞ்சி ஆனால் ரொம்ப ஜாலியாக இருக்கும் தெரியுமா? அது செட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோ இது ஒன்று அது ஒன்று அவ்வளோதான். மஜாவான செட் இது. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குடா. 30 வயசு 60 வயசு இங்க 30 வயசு ஆனது மட்டும்தான். 6 வயசு 6 வயசு 6லேருந்து 60 வரை. 6லேருந்து 60 வரை. எப்படியோ கலாய்கிற சில பேர்லாம் இறக்க தான் போறாங்க ஹாட் வீல் ஸ்டஃப்லாம் பாக்குறேன். இது நல்லா இருக்குல்ல அப்படின்னு இறங்குவீங்க. அப்ப பார்க்கலாமா? அந்த ட்ராக்ல வேற இங்க பாரு தோரா சினிமேட்டிக். தூக்குடா அந்த ஜேடிஎம்மா. ஜேடியம்மா இது பயங்கரமா இருந்துச்சு. உடைஞ்சிருச்சு. ஓபன் ஆகும். ஓப்பன் ஆகும். இதெல்லாம் மேன்சனட்டோட டீடைலிங் சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க. ஓ ஐயோ பயங்கரமா இருக்கு. செமையா இருக்கு. சரி நம்ம வந்து ஒன்னொன்னா ட்ரை பண்ணுவோம். எங்க நான் நிசா? மஜாவான ட்ரீ ஒன்று சொல்லிட்டா, இந்த கார்ல சஸ்பென்ஷன் இருக்கு. அப்படியா? ஏய் ஆமா சிவிக் இதோ அமுங்குது. எல்லாத்துலயும் சஸ்பென்ஷன் இருக்குடா. எம்மா ஹாட் வீல்ஸ்ல இருக்காது. அப்படியா? ஓ எம்மா இதெல்லாம் வந்து நமக்கு கலெக்டர் சொல்லி தான் நமக்கே தெரியுது. ஓ சரி இது இப்போ இது ஷாக் அப்சர் போயிடுச்சுன்னா எப்படிமா எங்க போய் மாத்துறது? இந்த கன்வீர் ஸ்ட்ரீட்ல ஒரு மெக்கானிக் இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் மாத்து. சரி ஆரம்பிக்கலாமா? ஓகே நான் வந்து சூப்பரா சிவிக் சிவிக்கு என் கார் பேர் என்னது? இது பேரு அது அடியில Skyline. இருக்கு. ஸ்கைலைன். ஸ்கைலைன். நாங்க நிசான் வச்சுக்கிறோம். அதனால நிசான் என்னது சிக்கம்? எது சிக்கம்? ஜென்சி லாங்குவேஜ் தான் இங்க பேசவே முடியல. எல்லாம் புல்லா இருக்காங்க. நான் எல்லாம் மாஸ்டர் எடுத்துக்கிறேன். அக்கா எல்லாம் இங்க பாருங்க, இது மெக்கானிசம் பாருங்க. மெக்கானிக் ஃபுல்லா வந்து மேல தள்ளிட்டு இங்க கிரீன் லைட் இருக்கு. இதை விட்டுட்ட உடனே அதுவா இறங்குது. போது டக்குனு எடுத்துரும். ஃபர்ஸ்ட் எனக்கோ நிதிஷ்கோ யாருக்கு சூப்பர் ரிஃப்ளெக்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். சூப்பர் ரிஃப்ளெக்ஸ் விடுங்க. கார் எங்க போகுதுன்னு தெரியல. ஸ்டார்ட் பண்ணலாமா? மஜாவா இருக்கு. 3, 2 கார் என்ன வெளியே போயிடுச்சு. கரண் வந்து பேட் மொபைல், அப்பா வந்து ஸ்கைலைன். யார் வின் பண்றான்னு பார்ப்போம். ஸ்கைலைன். ஓ தெரிச்சிருச்சு. பேட் மொபைல் தெரிச்சிருச்சு. பேட் மொபைல் பறக்குற நிசானு. நாங்க யாரு? நிசான் வச்சுக்கிறோம். நிசான் மேக்னைட். கடையே காலியா தான் இருக்கு. நான் வந்து மாஸ்டர் எடுத்துறேன் गाइस. பேட் போய் லேட்டா சிக்கன் கொடுக்குது. ஓகே ரவுண்ட் 2 பாப்போம். பாட்டொன்னு பாட போறேன்டா. இது என்ன கார் இது? இது வந்து மாஸ்டா. ஒரு கார். மாஸ்டா. மாஸ்டா தெரியும். இந்த எல்லோ கலர் விடு பாரு. நீ போகாத கிளிச்சி உங்களுக்கு. போகாதா? ஆமா. சில ஹாட் வீல்ஸ் பிராண்ட்ல வந்து மிரர்ஸ் இருக்காது. அது ட்ராக்குக்குலாம் ஈஸியா இருக்கும். இப்போ மேஜர் ரேட்ல டீடைல் கொடுக்கறதுனால மிரர் இருக்கும். ஓ மிரருக்கே ஓடலையா? Very deep. நான் கதவு திறந்து விட்டுன்னு ஓட்டலாம்னு நினைச்சேன். அங்கிள் நானும் வந்து போன தடவை பேசியிருந்தேன். அங்கிள் வந்து மாசம் ஒரு ஹாட் வீல் வேணுமா பழைய காரு. ஸோ அங்கிள் வந்து நான் இந்த காரை என் கலெக்ஷன்ல தரேன். இந்த கார் வந்து ஒரு ஸ்பெஷலான கார் அங்கிள். இது வந்து ஜி வேகன். இது வந்து அந்த காலத்துல வந்து ஃபேமிலியா யூஸ் பண்ண வெஹிக்கிள். ஆமா ஆமா அதனால ஹாட் வீல்ஸ் நான் நேரடியாவே பார்த்திருக்காத. அப்படியா? அதனால ஹாட் வீல்ஸ் என்ன பண்ணிட்டானுங்க, சும்மா ஃபேமிலி அந்த மாதிரி வீட்டில் இருக்க செல்ல பிராணிலாம் இருக்கும்ல, அதனால பேக் சீட்ல நீங்க 2 நாய் பார்க்கலாம். ஒரு குட்டி நாய், ஒரு பெரிய நாய். ஆமா ஏய் சூப்பரா இருக்குது. ஆட் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு தான். இந்த கார்ஸ்லாம் இதுல வந்து சூப்பரா போச்சு. பாஸ்ல வந்து கார்ல யூஸ் ஆமா பாக்ஸ்ல அந்த கார் இருக்கு. பாக்ஸ்ல ஒரு கார் ஸ்டண்ட் எடுத்துறாங்க. அது பக்கத்துல ஆக்சிடென்ட் இருக்கு. ஸ்டண்ட் ட்ராக் வந்து இது வந்து நான் வாங்குறதுக்கு ப்ரிப்பேர்டா இல்ல. ஆனா அந்த ஸ்டோர் பர்சன் வந்து ஆம்பிஸ்ல வந்து இது பண்ணுங்க ரொம்ப சூப்பரா இருக்கும், நிறைய ரவுண்ட்ஸ் இருக்கும்னு சொல்லி என்னை வாங்க வச்சாங்க. சொன்னது உண்மையா இல்லைன்னு நம்ம பார்த்துருவோம். அப்போ ஃப்ரீயாக கொடுத்தாங்களா? இதோட விலை வந்து 3200
ஃப்ரீயாக கொடுத்தாங்களா? வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் என்ன அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறது? அவங்களுக்கு தெரியும்ல. நான் ரொம்ப நேரம் அங்கே பார்க்குறேன், கையில் வேற 2 பொட்டி வச்சிருக்கேன். அடி பயங்கரமா வாங்குவாங்க. ஆமா, அது எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒத்துக்கிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. நீங்க இன்னும் போலையா? நீங்க எதுக்கு வந்தீங்க? கார் மேலாம் எவ்வளவு பிரியம்னா, எங்களுக்கு சின்ன வயசுல இந்த வில்லிஸ், நாங்க கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்சோம்ல, வில்லிஸ் ஜீப் நிறைய வரும். நாங்க ஓட்டுறத கேளு. என்ன பண்ணுவோம், வீட்டுல இருந்து அப்படியே 2 தேங்காய் போட்டு உடச்சல வாங்கிடுவாங்க. வெளியே வந்து எல்லாம் கற்பனை இல்லையே, பயங்கரமா ஓட்டி பாய் கடையில போய் பிரேக் அடிச்சு அங்கிருந்து இறங்கி வருஷக்கல்ல தேங்காய் பத்தை வாங்கினேன் ரிட்டர்ன்ல வருவோம். அப்படி ஓட்டுவோம் நாங்க. சிக்கம் வாங்க வாங்க பயங்கரம். அப்படியே எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க பாப்போம். பச்சை கலர் நான் எடுத்துக்கிறேன், ஒரு கலரா எடுத்துக்கோங்க. அப்போ அது ஆக்சுவலா ஸ்டாண்டு. ஓகே, அதே மாதிரி இன்னொரு ஸ்டாண்டு இ. டோ இவன் தான் சொன்னான் டி. இது டி, இது டி டி டி, அது டி. நான் 2 வச்சு இதான் பச்சை கலர் நான் எடுத்துக்கிறேன், ஒரு கலரா எடுத்துக்கோங்க. அப்போ இங்க ஒரு ஒய் எங்கேயோ இருக்கு. இந்த தப்பா போட்டேன். லான்ச் இருக்கு, ஒரு பேட் வேணும். இதுவா பாரு, ஏதோ இருக்கு இங்க ஒரு புக். இவன் தான் ஆளுக்கு ஒன்று எடுத்து வைங்க, நான் ஈஸியாக முடியும் சொன்னேன். இந்த ட்ராக்கே வேற லெவல்ல இருக்கு. அப்படியே பாருங்க. சுத்தி சுத்தி எங்க போகுதுன்னே தெரியல. நாங்க வண்டர்லால போன ரோலர் கோஸ்டர் பயங்கரமா இப்படி போது போடுறா. பயங்கரமான ஃபீச்சர்ஸ். பாருங்க, ஸ்பெஷலா இந்த மாதிரி ரேம்ப் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்கோரிங் மாதிரி வைக்கணும்னா இந்த ரேம்ப் இப்படி இறக்கி விட்டா சொல்லுங்க, இப்படி அப்படியே வந்து விழுந்துருது. நம்ம தூக்கி விட்டா திருப்பி நம்ம எங்க ஸ்டார்ட் பண்ணுவோமோ அங்கேயே போய் முடிஞ்சிருது. ஓகே, இந்த ட்ராக்ல வந்து ஸ்கோர் வந்து இதுல வந்து 3 டைப். இதுல விழுந்தா 25, சென்ட்ரல்ல விழுந்தா 100, லாஸ்ட்ல விழுந்தா 50. எப்படி போகுது பாரு, இங்க பாரு எப்படி போகுது பாரு. இப்படி போகுது. அப்படியே வந்து வா, செம்மையா பண்ணியிருக்கானுங்க. பயங்கரமா பண்ணிக்கிறாங்க. பரவாயில்ல, கடைக்காரங்க வந்து கரெக்டாக செட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக போகிறாப்புல. ஸோ அதனால அந்த மாதிரி காசும் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க, இந்த டைமில் நான் உங்களுக்கு வந்து ஃபெராரிலேருந்து SP3 இதோட டீட்டெயிலிங் பாருப்பா. புராவோ தான் வேற லெவல் டீட்டெயிலிங் கொடுப்பான். ஆனால் வெயிட் இருக்காது. வெயிட் ஆனால் இதுக்கு தான் தேவை. இது டோர் ஓப்பன் ஆகுதா பார்க்கலாம். இதுவுமே லைக் வந்து இவரை தான் சூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ட்ராக்குக்கு. பார்ப்போம், நீங்களாம் அளவுக்கு ஒரு கார் எடுத்துக்கோங்கப்பா. பேரே ரேஸ் பிளே. கார் வந்து மாஸ்டா. அந்த இது சூப்பராவா? அது சூப்பராவா? நான் சூப்பரா. அது நான் சூப்பரா. ஓகே, உள்ள பேட் மொபைல் நான் சூப்பரா. முதல்ல நான் வந்து இந்த ஃபெராரி டேட்டோனால ட்ரை பண்ண போறேன். 3 2 1 ஃபோர்ஸ் பத்தல கைஸ். ஃபோர்ஸ் இல்ல பிரஷர் பத்தல. 2 1 இல்லப்பா, அந்த காரே பத்தல கைஸ். என்ன சொல்றாங்க, ஷோ பீஸ் மாதிரி அது. கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலன்ட்டு ஓரம் கட்டானுங்க நைஸா. மாஸ்டா. ஓகே, மாஸ்டா கரண்ட் ஃபர்ஸ்ட். ஓகேவா, 3 2 1 சரி. மாஸ்டா வந்து மாசா இருக்கான்னு பார்த்தா ஒண்ணுமே காணும். தமாஸ் ஆயிடுச்சு. ட்ராக்கே நவுறுது. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தான். லாஸ்ட் டைம் போயிடுச்சு. 3ஆவது வாட்டி பண்ண மாட்டேன்றா. ஏய், மாஸ்டா வந்து சும்மா நான் ட்ரையல்ஸ் தான். அடுத்த ஆளு பண்றா. 3 2 1 ஆனா தலைக்கீழ வந்துச்சு. இது வந்து அதுல குத்த காரு. ஆமா, சூப்பரா காரு, சூப்பரா ஓடும் பாரு. ஆல்ரெடி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டெஸ்டிங் வார்ம் அப். இன்ஜின் ஆஃப் ஆமா, இன்ஜின் வார்ம். இந்த டிராக் ரேஸ் 3 2 1 அடிக்கணும். அடிக்கணுமா? அதுவும் ஃபுல்லா உள்ள வைங்க. அடி போடு.
100 சூப்பரா நான் சொன்னேன்ல சூப்பர். சூப்பராக ஃபைனலி மை ஸ்டண்ட் கார் யுவா 3 2 1 சொல்லல. ஈஸி எவ்வளோ 200 50 50 அது கரெக்டா நடுவுல வந்ததா 100 தெரியாம போயிடுச்சு. தோத்துக்கிட்டே இருக்கீடா. அப்பா இங்க பாத்தியா இந்த இடம்லாம் பாத்தியா நாங்க டோட்டலா எல்லாத்தையும் மாத்தி வச்சிருக்கோமே. இங்க என்ன இருந்தது முதல்ல இங்க ஃபர்ஸ்ட் பாட்டில்ஸ் இருந்துச்சு. இப்போ ஸ்கூல் போடு பில்லு போடு. இப்போ ஸ்கூல் சீசன்னால நாங்க வந்து டோட்டலா எல்லாத்தையும் மாத்திட்டோம். ஓ பேக் எல்லாம் இந்த மாட்டி பேக் எடா அது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அது இடம். கோட் இல்ல ஹூடி மாதிரி போட்டுட்டு கியூட்டா இருக்குல்ல. ஓ எனக்கு எல்லாம் இப்போ போட்டு போறதுக்கு எதுக்கு வேணா பட் ஆனா பாரு இது யூனிகார்ன். இந்த இதெல்லாம் ஸ்மிகிள்ஸ் ஆக்சுவலா. என்ன இதெல்லாம் பேக் டு ஸ்கூலுக்கா? ஆமா இதுல வந்து மிக்கி மவுஸ் இப்படி இருக்கும். அப்படியா? ஆமா ஆமா நீ மாட்டேன் பாரு சாமி. எல்லாம் தலையில ஒண்ணு போட்டு நிறைய இருக்கு கைஸ். ஸோ we are running a sale 10% இதுல எல்லாத்துலயுமே ஆஃபர் இருக்கும் உங்களுக்கு. யூஸ் கோட் DLF10 யூஸ் பண்ண வேண்டியது மட்டும்தான். ஆமா DLF10 இங்க யூஸ் பாரு. பண்ணுங்க. இதெல்லாம் ஸ்மிகிள் பா அந்த பிராண்ட் அது அப்படிதான் இருக்கும். நேத்து எவ்வளோடா பார்த்த இது ஆம்லிஸ்ல? இதுவா இந்த ஏன்னா அது பிராண்டட். இப்போ இது எவ்வளவுக்கா? அப்படியே பாதி பாதியா? ஐஸ் அவ்வளவுதான் தூக்கி மூணு போயிடலாம். எவ்வளோ பாதினா எவ்வளோவா? 2400. 250. ஸோ இதெல்லாம் வந்து லஞ்ச் பேக்ஸ் கைஸ். சரி கரெக்ட் தான். நீ பேட்மேன் நான் ஸ்பைடர்மேன் ட்வினிங் பண்ணலாம். ஷோ ஏய் வெளிய போங்கடா. நான் என்ன மேன்? இது பேர் நான் என்ன மேன்? டாக்மேன் வயசான மேன். நீ சூப்பர்மேன். அந்த ஃபேஸ்லாம் செம்ம டீடைல்டாக இருக்கு. இந்த ஃபேஸ் கொஞ்சம் அடி கைஸ் so many collections இருக்கு. எல்லாமே வெப்சைட்ல லைவா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா என்னது DLF10 15% டிஸ்கவுண்ட் guys. 15 இல்ல guys 10 தான். 10% ஆஃபர்ல you can grab all this guys. பேக் டு தேர்ட் லெவல். ஏய் கிளம்பலையா நீங்க இன்னும்? இங்க பாருங்க. தேர்ட் லெவல் வந்து இதுதான் ஸ்பின் வீல் சேலஞ்ச். இது வந்து சேலஞ்ச் பேஸ்டு. அதாவது இந்த வீலை ஸ்பின் பண்ணிடணும். எந்த நம்பர்ல வருதோ அந்த நம்பர். என்னது இந்த நம்பர்? பாயிண்ட் நம்பர். ஓ அது 5 10 5 15 15 தான் மேக்ஸிமம் பாயிண்ட். தெரியுமா? மஜாவான ஒரு டீடைல் சொல்கிறேன் உங்களுக்கு. ஹாட் வீல்ஸ் லோகோவில் ஒரு டயர் இருக்கு, எரியிற டயர். கண்டுபிடிங்க. ஹாட் வீல்ஸ் லோகோவில் ஒரு எரியிற டயர் இருக்கும். ஆமாம், அது டீ வந்து ஃபயர், டயர் மேலே இருக்கிற ஃபயர். பைத்தியமாகிட்டாங்கடா நம்மள. ஓகே கைஸ், செட் பண்ண ஆரம்பிச்சு. ரொம்ப சிம்பிள் செட்டப் தான். அப்படியா? இப்படி சொத்தும் போது நம்ம இப்படி லான்ச் பண்ணா எதுக்குள்ள கார் போதோ அந்த பாயிண்ட். இது வந்து இப்போ இந்த பக்கம் ப்ளூ டீம், அந்த பக்கம் கிரீன் டீம், ரெண்டும் ஒரே டைம்ல பண்ணிட்டு இதை லேசாக அப்படி சுற்றி விட்டுருந்தோம். இது 5 தடவை விளையாடி யார் அதிகமாக பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க வின்னு. சமல்ல இது. நாங்கள் வந்து வெறும் ஸ்டண்ட் கார் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா கார் பயங்கரமாக டேமேஜ் ஆகுது, மனசு வலிக்குது மடி வாங்குது மேஜரேட்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் நாங்கள் வந்து வெறும் ஸ்டண்ட் கார்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். நானும் கரணும் ஃபர்ஸ்ட் ரவுண்டு. ஓகேவா? ஸ்பின் பண்ணியாச்சு. 3 2 1 என் கார் அப்படி வந்துருச்சு. டக்குன்னு அடிக்கணும். நான் காரோட பாயிண்ட் வந்து 10 பாயிண்ட்ஸ். சிக்கோ நீங்க ஓகே. அந்த சிக்கோ இங்கே தான் இருக்குது. 3 2 1 அடி. ஆனா இந்த கார் போவே மாட்டுது. பாத்தீங்கோங்க, வேற கார் மேல பாத்தீங்கோங்க. இருக்கு 10 கார் ஸ்வாப். 3 2 1 ரெண்டும் ஒன்றா வந்துச்சு. கரண்ட் 5 பாயிண்ட்ஸ். 5 பாட்டி ஃபைனலி கடவுளே. 3 2 1 ஓகே. என்ன வந்துக்குது? 15 எவ்வளோ? 15 3 2 1 2 பேருக்கு இங்க பாருங்களே, ரெண்டு ஓபன் இருக்கும். 2 ஓப்பன் ஆயிருக்கு. வேற இது ஓபன் ஆயிச்சு, இது ஓபன் ஆயிச்சு. அது எப்படி தெரியல. அப்போ அதில் மேக்ஸிமம் எவ்வளோ அதை வச்சுக்கோ. ஓகே गाइस. எலிமினேட் ஆயிடுச்சு. நல்லா இருக்கு இந்த கேம். நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு. அடுத்து போலாம். செம்ம ஜாலியாக இருக்குது. இந்த சம்மர் சீசனுக்கு பசங்களுக்கு வீட்டுக்குள்ளே பைத்தியமே பிடிச்சிரும் இது மாதிரிலாம் வாங்கி கொடுத்தா. கைஸ், அடுத்து பயங்கரமா இருக்கு. ஸ்பின் வீல் சேலஞ்ச் வந்து நான் கிவ் அவே பண்ணலான்னு இருக்கேன். இது அப்படியே உங்க வீட்டுக்கு தேடி வரும். ஆனால் அதுக்கான பெஸ்ட் கமெண்ட், மோஸ்ட் லைக் கமெண்ட்டாக இருக்கணும். கேண்டிடு, ஃபிட்டிஷு,
கோகுல்டா 3GP அரிட் சரி சேனல் தவிர யார் போனாலும் பெஸ்ட் கமெண்ட். சரி ஒரு ஃபேக் அக்கவுண்ட் தொடங்க வேண்டியது. 4 அக்கவுண்ட் இருக்கு. என்ன பண்ணுங்க யாரு ரெச்ப்ரா பத்தி கவிதை நல்லா சரவணா சொல்ல பண்ணுவோம் தெரியுமா? ரெச்ப்ரா பத்தி ஒரு கவிதை. ஓகே லாஸ்ட் அண்ட் ஃபைனல். இது வந்து இதோ தீம் பார்க்ல பாக்குற மாதிரி இந்த ஃபால் எல்லாம் இருக்குமே அந்த மாதிரி ஒரு எனக்கும் பார்த்தவனே புடிச்சிச்சுப்பா இது. மேட்டர் மாதிரி இது எப்படின்னா ஒரு கவ் அடிச்சு ஜம்ப் மேல போயிட்டு இத அடிச்சு இங்க போய் கேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். ஓ எந்த கார் கேட்ச் ஆகுதோ அது வின்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி ரொம்ப ஃபைனல் பாஸ் லெவல் மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு இது பார்க்கும்போது. இதுவும் விலை வந்து எவ்வளோனா 3000. இப்போ வந்து ஃபைனல் பாஸ் யாருன்னு பார்க்கலாம். யாரு பார்க்கலாம் இல்ல இதுதான் ஃபைனல் பாஸ். இதுதான் ஃபைனல் பாஸா? ஓகே ஃபைனல் லெவல்ல தான் அப்படி சொல்லுவாங்க. ஓஹோ இதை நினைச்சுதான் எனக்கு பெருமையா இருக்கு. பரவாயில்ல நம்ம இதை வாங்கியிருக்கோம் அப்படின்னு. அழித்து விட்டா. நான் அழுத்தி விடல. என்னாச்சு நான் சொல்றேன் பாருங்க. 3 2 1 ரெண்டு ஒண்ணா வந்துருச்சு. இது ரொம்ப இது ரெண்டு அபூர்வம். எல்லாருக்கும் வராது இது. ரெடியா 3 2 1 நீங்க கையை தூக்கியே வச்சுக்கோ. அப்படியே அடிச்சு ஒன் சொல்லும்போது இப்படி எடுத்து அடிக்கிறீங்க. 3 2 1 வரா மஜா யாரு அடிச்சு இந்த உள்ள 3 2 1 ரெண்டுமே ரெண்டு வாட்டி கிட்ட போயிட்டு வெளியே வரல. 3 2 1 என்னடா இது? யார் வெயிட் இல்ல. வெயிட்டா இருக்கு ரொம்ப வெயிட்டா இருக்கும். செம ஜாலியா இருக்கு. ஆனா இதான் ஒரு லெவல் மேல போக போக அதுதான் நல்லா இருக்கு. செம ஜாலியா இருக்கு இது. இதுல வந்து பாயிண்ட்ஸ்லாம் வேற இருக்கு. பறக்க விடுறது பறக்க விடுறது தான் மேட்டு. இது இதுல போய் மாட்டுறது தான் மேட்ரு. செம்ம ஜாலியா இருக்கு. பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா விளையாடுவாங்க. இது சம்மருக்கு நாங்கள் வேற போட்டுட்டோம். உங்களை என்ன தொல்லை பண்றாங்களோ எங்களுக்கு தெரியாது. அதை பத்திலாம் பைண்ட் லிங்க்ஸ் கொடுக்குறேன். அமேசான் பைண்ட் லிங்க். எதனா ஒண்ணு வாங்கி கொடுங்க பசங்களுக்கு. சம்மர்ல எதனா எங்கேஜ் தான் இருப்பாங்க. ஆமா ஹாபியை கல்டிவேட் பண்ணுங்க. மொபைல்ல பார்த்து உட்கார்றதுக்கு இது எவ்வளவு பரவாயில்ல. சில சைட்ஸ்லாம் ஆமா கொஞ்சமாவது ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல. இது எப்படி மாட்டணுன்றதுல ஒரு அரை மணி நேரம் போயிடும். ஆமா அதுல மூளை வேலை செய்யணும். அதனால செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் போயிருக்கு. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. நீங்களும் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குணா, பாலாஜி, நிதிஷ், கரண் அண்ட் தோரா. அபியாக்கா மறந்துட்டாங்க. ஓ இந்த வீடியோவோட ஸ்பான்சருக்கு இந்த இடத்தையும் கொடுத்து எங்களுக்கு தான் சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்து ஸ்பான்சர் பண்ணி அப்படியே ரொம்ப நன்றி. அம்மா என்னை எடுத்து போய் வீட்டில் விட்டு ரொம்ப நன்றி. போட்டு பார்த்து